காப்பிக்காடு பகுதியில் வளர்ப்பு மீன் உண்டு இருக்கிறது. அதை பார்ப்போம். சரி, வளர்ப்பு மீன் உயிரோட இருக்கு இல்லையா? சரி, அசைவு இருக்கு. எப்போ எப்போ பிடிச்சது? 1 மணி நேரமா? சரி, இந்த மீனை பற்றி இவ்வளவு செய்தி சொல்லுங்க தலைவர். இந்த மீனை பற்றி இவ்வளவு செய்தி சொல்லுங்க. மீனை பற்றி சொன்னா முள்ளு பைசா முள்ளப்படி 1 வருஷம் கழிச்சு பிடிக்கலாம். 1 வருஷம்? ஆமா, 1 வருஷம். இது எவ்வளவு காலம் ஆச்சு குஞ்சு போட்டு? குஞ்சு போட்டு 1 வருஷம் ஆச்சு. 1 வருஷம் ஆச்சு இல்லையா? சரி, வாங்க ஆசையாக தான் இருக்கு. இப்போ கொண்டு போக முடியாது, இனி ஒரு நாள் வாங்கலாம். சரி பெரியவர, இந்த மீனை பற்றி தெரியுமா? எப்படி அவர் சொன்னதா? நீங்க வாங்கினது இல்லை இல்லையா? நல்லா இருக்குமா? சரி சரி, பெரியவர் இருந்த ஊர் தானா? சரி, மீனை பார்க்க அழகா தான் இருக்கு, சாகல்ல, இப்படி உயிரோட இருக்கு. சரி, உங்களுக்கு இந்த மீனை பற்றி தெரியாதா? தெரியுமா? சொல்லுங்க. நல்ல மீன். இதுக்கு பேரு கடல் காரையா? சரி, அது பிடிச்சா கொஞ்ச நேரம் ஆன பிறகு உயிர் போகல, அப்படிதான் இருக்கு. வெயிட்டானாலும் போகாது இல்லையா? சரி, அப்ப நமக்கே ஆசையா தான் இருக்கு இந்த மாதிரி மீன் வளர்த்தது. சரி, மிக்க மகிழ்ச்சி செய்திக்கு.